திருப்புகழ் 420. சிலை நுதல் வைத்துச் சிறந்த குங்கும திலதமும் இட்டு குளிர்ந்த பங்கய திருமுக வட்டத்தமர்ந்த மென் குமிழ்தனிலேறி செழுமணி ரத்னத்து இலங்கு பைங்குழைதனை முனிவுற்றுச் சிவந்து நஞ்சணி செயலினை ஒத்து தயங்கு வஞ்சக விழி சீறி புலவி மிகுத்திட்டிருந்த வஞ்சியர் பதமலருக்கு உள் பணிந்து அணிந்து அணி புரி வளை கைக்குள் கலன்றிட அனுராகம் புகழ்நல மெத்தப் புரிந்து கொங்கையில் உருகி அணைத்து பெரும் பிரியம் கொடு புணரினும் நின் பொன் பதங்கள் நெஞ்சினுள் மறவேனே. கலைமதி வைத்து புனைந்து செஞ்சடை மலைமகள் பக்கத்து அமர்ந்து இருந்திட கணகண கண்கணின் கணன்றிட நடமாடும் கருணையன் உற்ற திரியம்பகன் தரு முருக புனத்தில் திரிந்த மென்கொடி கனதன வெற்பில் கலந்து அணைந்தருள் புய வீரா. அலைகடல் புக்கு பொறும் பெரும் படை அவுணரை வெட்டி களைந்து வென்று உயர் அமரர் தொழ பொன் சதங்கை கொஞ்சிட வருவோனே. அடியவர் அச்சத்து அழுங்கிடும் துயர்தனை ஒழிவித்து பிரியங்கள் தந்திடும் அருணகிரிக்குள் சிறந்த அமர்ந்தருள் பெருமாளே. பெரும் பிரியங்கொடு புணரினும் நின் பொன் பதங்கள் நெஞ்சினுள் மறவேனே. பெரும் பிரியம் கொடு புணரினும் நின் பொற்பதங்கள் நெஞ்சினுள் மறவேனே. ஒற்றை கலை உடைய பிறைச்சந்திரனை சூடி விளங்கும் செஞ்சடையுடன் மலைமகள் பார்வதி இடப்பக்கத்தில் அமர்ந்து விளங்க கணகண கணின் என்று ஒலி செய்ய நடனமாடும் அருள் உடையவன் பொருந்திய 3 விழிகளை உடைய சிவபெருமான் பெற்ற மைந்தனே. திணைப்புனத்தில் உலவிய மென்மையான கொடி போன்ற வள்ளியின் பருத்த கொங்கை மலையின் மீது சேர்ந்து அணைந்த தோள்கள் பொருந்திய வீரனே. அலையை உடைய கடலிலே புகுந்து போரிடும் பெரும் படையை உடைய அசுரர்களை வெட்டி அழித்து வெற்றி கொண்டு உயர்ந்த தேவர் வணங்க அழகிய சதங்கை ஒலிக்க வருபவனே. அடியார்கள் அச்சத்தால் துன்பம் அடைந்து ஒடுங்கும் துயரத்தை நீக்கி அன்பை பொழிந்திடும் திரு அண்ணாமலைக்குள் சிறப்புற வீற்றிருக்கின்ற பெருமாளே. அருணகிரிக்குள் சிறந்து அமர்ந்தருள் பெருமாளே. சிறந்த குங்கும பொட்டை வில் போன்ற நெற்றியில் வைத்து குளிர்ந்த தாமரை போன்ற அழகிய முகத்தில் உள்ள மென்மையான குமிழும் பூவை போன்ற மூக்கின் மேல் சார்ந்து செழுமையான மணி விளங்கும் அழகிய குழைகள் செவியை சிவந்து நஞ்சுண்ட தன் செயலுக்கு ஏற்ப வஞ்சம் கொண்டு திகழும் கண்களால் சினந்து ஊடல் குணம் மிக்கு இருந்த மங்கையரின் அடிமலரை வணங்கி அவர்கள் அணிந்துள்ள அணியான வளையல் கலின் என்று கையில் ஒலி செய்ய பெரும் பிரியம் கொண்டு புணர்கினும் மிக்க விருப்பம் கொண்டு புணர்ந்தாலும் உன் பொன்னான திருவடிகளை நான் மறவேன். உன் பொன்னான திருவடிகளை நான் மறவாதிருக்க அருள் செய்வாயாக என்றவாறு.